வெல்கம் டு கிராக்கர்ஸ் ரிவ்யூ இன் தமிழ். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வந்து ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து ஓகே பண்ணிட்டா போதும். நம்ம CRT கிராக்கர் சேனல்ல போற வீடியோக்கள் உடனுக்குடன் வந்து உங்களுக்கு இமெயில் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ இதுதான் வந்து அந்த வீடியோ, செட் அவுட் உடைய அன்பாக்ஸ் வீடியோ. அது என்ன பிராண்ட் அப்படின்னா லியா ஃபயர்வொர்க்ஸ். இவங்க வந்து இந்த செட் அவுட் மட்டும் பண்ணல, ஸோ இன்னும் நிறைய ஐட்டம் வந்து பண்றாங்க. ஸோ அவங்களுடைய ப்ராடக்ட் கேட்டலாக தான் வந்து பார்க்க போறோம். ஸோ லியா ஃபயர்வொர்க்ஸ் உடைய இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா 9840610942 ஸோ இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்க புக் பண்ணிக்கலாம். சரி இப்போ வாங்க அவங்களுடைய ப்ராடக்ட்ஸை ஒன் பை ஒன்னா வந்து செக் பண்ணலாம். லியோ பைரோடெக் சிவகாசி. ஓகே, ஸோ இவங்களுடைய 30 ஷாட் லேசர் ஷோ. அடுத்து லியா ஃபயர்வொர்க்ஸ் உடைய மெஷின் கன் 60 ஷாட். அடுத்து செட் அவுட் 10x10 ஷாட். இது வந்து சிஸ்லிங். இது வந்து டோட்டலா வந்து 100 ஷாட்ஸ் வந்து உங்களுக்கு மேல வந்து பர்ஸ்ட் ஆகும். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா டெயில் லைட் செலிப்ரேஷன் மூமெண்ட் 10x10 ஷாட். அதாவது 10 டைம்ஸ் வந்து மேல போயிட்டு 10 பிளாஸ்ட் ஆகும். மொத்தமா வந்து 100 ஷாட் டெயில் லைட். அடுத்து பீகாக் 30 ஷாட். ஸோ பீகாக் ஃபெதர் மாதிரி வந்து உங்களுக்கு 30 டைம்ஸ் வந்து மேல போய் பர்ஸ்ட் ஆகும். பார்க்க ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ உங்கள நிறைய பேர் வந்து இதோட டெஸ்டிங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திருப்பீங்க. தேவைப்படுறவங்க கமெண்ட் பண்ணுங்க, டெஸ்டிங்ஸ் வந்து நான் ஷேர் பண்றேன். ஸோ இது வந்து ஸ்கை ஷாட் மாதிரி மைன்ஸ் அப்படின்னு 5 வெரைட்டியில வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெட், கிரீன், எல்லோ, கிராக்லிங், ஒயிட். அடுத்து ரைடர் வித் ஷாட். ரைடர் மாதிரி போயிட்டு மேல வந்து பிளாஸ்ட் ஆகும். இது வந்து கிராக் ஜாக் 30 ஷாட். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பைரோ வேர்ல்ட் 120 ஷாட் இருக்கு, ரைடர் வித் ஷாட். ஸோ அவ்வளவுதாங்க. ஸோ இது எல்லாமே வந்து லியா பிராண்டுடைய ப்ராடக்ட்ஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.